Dear friends, welcome to A's American English. Take your corporate English book. It is in the page number 167. It is 167 to 168. The American English words and phrases. This is what you are going to see. Number under the letter K, the word is kiss. And the phrase based on the word kiss. Kiss it goodbye. What do you mean by that? Forgetting the past. You are telling somebody to forget the past. You are telling somebody to forget the problems. And you are telling somebody to never think back about all the bad things. So kiss it goodbye means you are telling somebody to forget the problem. Don't ever think about it. You can kiss the purchase of a flat goodbye if you can't save money to buy it. Kiss it goodbye means telling them to forget the problem. You can kiss the purchase of flat goodbye if you can't save money to buy it. See, you are having a liking to buy a flat. But you are telling that fellow is finding it difficult to purchase the flat. You are saying to forget it, to buy the flat. So kiss it goodbye means telling somebody to forget it. Kiss off. Telling somebody to go away, telling somebody to get lost, to go away from this place. Telling somebody to get lost, telling somebody to not come in their way. Don't come and disturb. Then you are saying the phrase, kiss off. I told my drunkard friend, my friend is always alcoholic, he always drinks. I told my drunkard friend to kiss off and never disturb me. So get lost and don't disturb me. So I told my drunkard friend to kiss off, to go away and don't disturb me. Number third is kiss of death. What do you mean by the phrase? Kiss of death means an action that will be danger to our life. Kiss of death, the phrase means if you do that thing, it is very dangerous for our life. Swimming in the sea can be kiss of death means swimming in the sea is a danger for our life. If you don't know swimming properly. So swimming in the sea is a risk for life if you don't know swimming properly. Kiss of death means it is danger for your life. Then coming here, kiss and make up. What do you mean by that? After a fight, the couple adjusting between them. Husband and wife, they will fight. After the fight is over, they will adjust and have an understanding. That is called kiss and make up. The husband and wife quarreled each other. Husband and wife are fighting each other. After that, they kissed and made up means they kissed and adjusted. They came for an understanding. So, kiss and make up means after a fight, you are adjusting and going. Kiss my ass. What do you mean by that? An angry expression. You are angrily, you are saying no with disgust. You are saying no with anger. You are saying no with anger. So kiss my ass. When you order him to cook food, when he ordered him to cook food, one of my friend ordered me to cook food. When he ordered her, when he ordered her to cook food for him, she replied, kiss my ass. So she told, no, I won't cook. When he ordered her to cook the food, she told, kiss my ass. Means no, I am not going to cook for you. She has told in very disgusting and angry way. Kiss her means lips. The younger boy is allowed. The younger boy allowed his friend to have it on the kiss her means the boy allowed her to kiss him. The younger boy allowed his friend to have it on the kiss her means to kiss him. So my dear friends, kiss it goodbye means you are telling somebody to forget the past, to forget the problem. And never to think about the old problems. Kiss it goodbye. Kiss off means telling somebody to go away, to get lost, don't disturb. Kiss of death means an action that will be danger to our life. If you do that action, it is a danger to our life. Kiss and make up means after a fight, the couple, husband and wife or lovers, they are joining together with an understanding. Kiss my ass, an angry expression of saying, no, I will never do it. Kiss her means lips. Next, coming here. Kiss ass or kiss ass her.
means kizaz or kizaza means to praise somebody to gain their support. It is like a flattery. You are telling something. You are praising somebody to get their support. Kizaz or kizaza. So here he kisses his boss ass. He kisses his boss ass each time he comes to company. Whenever the boss comes, he keeps praising about the boss so that he can get a promotion, he get more salary. So kizaz or kizaza means praising somebody to get some benefits. So he kisses his boss ass each time he comes to company. Click. Click means what? Kilometer or 6/10 of a mile. Click means kilometer or 6/10 of a mile. It is just 5 clicks to go to beach, means it is just 5 kilometers to go to beach. Click means kilometers. Kluts, K-L-U-T-Z means very ugly, very bad, not neatly kept. Very ugly, very bad, not neatly kept. She is real kluts in cooking means she is very bad in cooking. So kluts means is very bad. Coming here, knee. Under the word knee, the phrase knee deep means what? Involving too much. You are involved very much in that activity. Knee deep. I am knee deep in my project and I cannot go abroad means what? I am fully involved in my project and I cannot go abroad. Knee deep means fully involving yourself. Knee jerk reaction. Jerk means a shake. Knee jerk reaction means an automatic response. Automatically you respond. Knee jerk reaction. The prices of goods increase. The price of goods increase. The price of goods increase is a knee jerk reaction by the people. The prices of goods all are increased. The people will react. Government petroleum price rise. So knee jerk reaction means an automatic reaction by the people. If I scold you or if I hit you, if you hit a stranger, he will hit you back. It is a knee jerk reaction means it is a natural reaction, automatic reaction. Bring to one's knee, bring somebody to their knee. Bring to one's knee or bring somebody to their knee means making or forcing somebody to your wish. You are making somebody or forcing somebody to hear or adjust or to act according to your wishes. That is called bring to somebody's knees. Bring someone to your knee, someone's knees. Knee high to a grasshopper. Knee high to a grasshopper means when somebody was young, very young, you're using the phrase knee high to a grasshopper. Knee high to a grasshopper means he's very young. He cannot do much of physical work. That boy cannot do much of physical work. Maybe he must be 4 years or 5 years because he is knee high to a grasshopper. He is a knee high to a grasshopper means that boy is very young. You ask a 5 year boy to take the gas, 10, 20 kg gas. He is a knee high to a grasshopper means he is very young. He cannot lift the gas. So my dear friends, kizaz or kizaza means to praise somebody so that you may gain the support. Click means kilometers. Kluts means very bad and very ugly. Knee deep means you are involving too much in one action or activity. Knee jerk reaction means an automatic reaction. Bring to one's knee means making somebody to agree according to your wish and fancies. Knee high to a grasshopper means a very young boy or a very young girl. So once again, I just want you to recollect all these words. Kiss it goodbye means what? You are telling somebody, forget the past, forget the problem and don't think about the other activity or past activity. Kiss it goodbye. Kiss off means telling somebody to go away, to telling somebody to get lost and you are telling somebody, don't come and disturb in my way. Kiss off. Kiss of death means
an action that will be danger to your life, an action which is very danger to your life. Kiss and make up means after a fight you are adjusting and you are becoming friends. Kiss my ass means an angry expression saying no with disgust. Kiss my ass means you are saying in an angry mood no. And kisser means lips. Hope you are, and she are coming here once again. Kizzazz or kizzazz means praising somebody to get their support. Click means kilometers. Kludz means very bad. Knee deep means fully involving. Knee jerk reaction means an automatic response. And bring to one's knees means making somebody to agree to your point. Knee high to a grasshopper means the boy is very young or the girl is very young. Hope you are able to get it. Yes, sir. Understand? Okay. Could you tell me a few sentences? Could you form a sentences on your own? Yes. Kiss of death. Kiss of death. Yes. Don't drive rash. Don't rash driving in bike. You will be kiss of. Don't do rash driving. You will be in kiss of death. You will. It is a kiss of death to drive rashly. Okay. You, sir. Kisser lips. Kisser. Yeah. My friend kissed my friend. Your friend kissed your friend. Yes, sir. Okay. You. Kiss it goodbye. Kiss it goodbye. Telling somebody to forget the problem. My friend, kiss it goodbye, your maths exam. Maths problem. Maths is a big problem for him, so he kissed it goodbye. I told him to kiss it goodbye. Kiss the maths goodbye. My son is knee high to a grasshopper. My son is knee high to a grasshopper to carry his heavy school bag. Is just knee high to a grasshopper. Very good. Wonderfully formed the sentence. நண்பர்களே, உங்களுடைய கார்ப்பரேட் ஆங்கில புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 167, 168 அமெரிக்கர்களைப் போன்றும் பிரிட்டிஷர்களைப் போன்றும் பேசக்கூடிய அந்த ஆங்கில சொற்றொடர்களை பார்க்கிறீர்கள். எழுத்து பார்த்தீர்கள் என்றால் கே, வார்த்தை கிஸ், வார்த்தை சொற்றொடர் பாருங்கள். கிஸ் இட் குட் பை. கிஸ் என்றால் முத்தம். இந்த முத்தம் என்ற சொல்லின் மூலமாக பல சொற்றொடர்களை பார்க்கிறீர்கள். கிஸ் இட் குட் பை. குட் பை என்றால் என்ன? வணக்கம், போதும், போய் வருகிறேன். கிஸ் இட்னா அதை முத்தமிட்டு சொல்லுவது, போதும், இதோட நிறுத்தி கொள்வோம். கிஸ் இட் குட் பை. ஃபர்கெட்டிங் த பாஸ், நீ யார்ட்டையாவது அறிவுரை சொல்கிறாய் அல்லது புத்தி சொல்கிறாய் அல்லது சொல்ல வேண்டும். இறந்த காலத்தை மறந்துவிடு, நிகழ்காலத்தில் வாழு. பழையதை விட்டு விடுவோம், பழைய பிரச்சனைகளை மறந்து விடுவோம், ப்ராப்ளம்ஸை மறந்து விடு. அண்ட் டு திங்க் அபவுட் இட், டோன்ட் திங்க் அபவுட் இட், அதை பற்றி எப்பொழுதுமே நினைக்காதே பழைய விஷயத்தை என்று சொல்லும் பொழுது கிஸ் இட் குட் பாய், மறந்துவிடு, இனி வேண்டாம். யூ கேன் கிஸ் த பர்ச்சேஸ் ஆஃப் எ ஃப்ளாட் குட் பாய் இஃப் யூ கான்ட் சேவ் மணி டு பை இட். அவனுக்கு ஒரு வீடு வாங்க வேண்டும், ஃப்ளாட் வாங்க வேண்டும் என்ற ஆசை, ஆனால் பணம் சேமிக்க முடியவில்லை. அப்போ நீ சொல்கிற அதை மறந்துவிடு, உன்னால் தான் பணம் சேமிக்க முடியவில்லை என்று சொல்லும் பொழுது யூ கேன் கிஸ் த பர்ச்சேஸ் ஆஃப் ஃப்ளாட் குட் பாய் இஃப் யூ கேன் சேவ் மணி டு பை இட். அதை வாங்க முடியவில்லை என்றால் மறந்துவிடு. ஸோ இந்த சொற்றொடர் கிஸ் இட் குட் பை என்றால் மறந்துவிடு, முடியவில்லை என்றால். கிஸ் ஆஃப், கிஸ் ஆஃப், ஓஎஃப்எஃப்னா இல்லை, கிஸ். இங்கே டெல்லிங் சம்படி டு கோ அவே, இங்கிருந்து சென்று விடு. கெட் லாஸ், தொலைந்து போ. டோன்ட் கம் இன் மேவே, என்னுடைய வழியிலே வராதே என்று கோபமாக திட்டும் பொழுது கிஸ் ஆஃப். கிஸ் என்றால் அருமையான வார்த்தை, முத்தம். இதை சொல்லும் பொழுது, என் வழியிலே வராதே என்று சொல்லும் பொழுது கிஸ் ஆஃப். ஐ டோல் மை ட்ரங்கர்ட் ஃப்ரெண்ட், என்னுடைய குடிகார நண்பனிடம் சொன்னேன், டு கிஸ் ஆஃப் அண்ட் நெவர் டிஸ்டர்ப் மீ, என்னை தொந்தரவு பண்ணாதே, என் வழியில் வராதே என்று என்னுடைய குடிகார நண்பனிடம் நான் கூறினேன். கிஸ் ஆஃப் டெத், சாவை முத்தமிடுதல். தமிழிலே இந்த சொற்றொடர் அதிகமாக பயன்படுத்துகிறோம். கிஸ் ஆஃப் டெத், சாவை முத்தமிடுதல். அன் ஆக்ஷன் தட் வில் பி டேஞ்சர் டு அவர் லைஃப், ஒரு செய்கை அது நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஆபத்தாக முடியக்கூடிய ஒரு செயலாக வரும். ஸ்விம்மிங் இன் த சீ, கடலிலே நீந்துவது என்பது கேன் பி கிஸ் ஆஃப் டெத், அது சாவை முத்தமிடுவதற்கு சமம் என்றால்
சாவை அழைப்பதற்கு சமம். இஃப் யூ டு நாட் நோ ஸ்விம்மிங் ப்ராப்பர்லி, உனக்கு நீந்துவதற்கு நீந்த தெரியவில்லை என்றால், கடலிலே போய் நீச்சல் அடிப்பது என்பது சாவை அழைப்பதற்கு அல்லது சாவை முத்தமிடுவதற்கு சமம். அடுத்தது கிஸ் அண்ட் மேக்கப். இந்த இடத்துல கிஸ் என்றால் முத்தம், மேக்கப் என்றால் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போ, கிஸ் என்றால் முத்தம். ஆனால் இங்கே என்ன அர்த்தத்திலே வருகிறது இந்த சொற்றொடர்? ஆஃப்டர் ஏ ஃபைட், ஒரு சண்டை முடிந்தவுடன், த கப்புள் அட்ஜஸ்டிங் பிட்வீன் தம், அந்த கணவனும் மனைவியும் அல்லது காதலர்கள் ஆணும் பெண்ணும், காதலனும் காதலியும் சண்டையிட்டு பின் சேர்கிறார்கள். அதை கிஸ் அண்ட் மேக்கப் என்ற சொற்றொடர் மூலமாக நாம் பயன்படுத்துகிறோம். மேக்கப்னா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது, கிஸ் என்றால் முத்தமிடுவது. ஆனால் இங்கே சண்டையிட்டு பின்னர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது. த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கோரல் ஈச் அதர், கணவனும் மனைவியும் ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டு கொண்டார்கள். ஆஃப்டர் தட், அதற்கு பிறகு, தே கிஸ்ட் அண்ட் மேடப் என்றால் என்ன, அவர்கள் முத்தமிட்டு இணைந்து கொண்டார்கள். ஸோ முத்தமிட்டு இணைந்து கொள்வதை கிஸ் அண்ட் மேக்கப் என்று சொற்றொடர் மூலமாக பயன்படுத்துகிறோம். கிஸ் மை ஆஸ், கிஸ் என்றால் முத்தமிடுதல், மை என்னுடைய ஆஸ் என்றால் பின்புறம். ஸோ இந்த சொற்றொடர் எதை குறிக்கிறது என்றால், இது கோபமாக, என் ஆங்கிரி எக்ஸ்பிரஷன், ஒரு கோபத்தின் வெளிப்பாடு. சேயிங் நோ வித் டிஸ்கஸ்ட், இல்லை என்பதை எரிச்சல், டிஸ்கஸ்ட் என்றால் எரிச்சல், இல்லை முடியாது என்பதை எரிச்சலுடன் சொல்லும் பொழுது கிஸ் மை ஆஸ் என்ற சொற்றொடரை பயன்படுத்துகிறோம். வென் யூ ஆர்டர் ஹர் டு குக் ஃபுட், அவன் அவளை, அவளிடம் சமைத்து கொடு, சாப்பாடு சமைத்து கொடு என்று அவன் அவளிடம் கட்டளையிட்டு சொன்ன பொழுது, ஷீ ரிப்ளைட், அவள் பதிலளித்தாள், கிஸ் மை ஆஸ் என்றால் என்ன, முடியாது என்று கோபத்துடன் சொன்னாள். கிஸ் மை ஆஸ் என்றால் கோபத்துடன் ஒருவர் இன்னொருவரிடம் சொல்வதை கிஸ் மை ஆஸ் என்ற சொற்றொடரை பயன்படுத்துகிறோம். கிஸ்ஸர் என்றால் உதடுகள் என்ற அர்த்தம். த யங் பாய் அலவுட் ஹிஸ் ஃப்ரெண்ட், அந்த சிறிய பையன், அந்த இளம் பையன் தன்னுடைய காதலியை அனுமதித்தான். டு ஹேபிட் ஆன் த கிஸ்ஸர் என்றால் என்ன, முத்தமிட அனுமதித்தான், உதடுகளிலே முத்தமிட அனுமதித்தலை அனுமதித்தான், உதடுகளிலே முத்தமிடுவதை கிஸ்ஸர் என்று சொல்கிறோம். ஸோ நண்பர்களே, கிஸ் இட் குட் பை என்றால் என்ன, இறந்த காலத்தை மறந்துவிடு, பிரச்சனைகளை மறந்துவிடு, பழையதை நினைக்காதே. அடுத்து கிஸ் ஆஃப் என்றால் என்ன, ஒருவரிடம் சொல்லுவது, தொலைந்து போ, நாசமாக போ, என் வழியிலே வராதே என்று சொல்லும் பொழுது கிஸ் ஆஃப். கிஸ் ஆஃப் டெத் என்றால் என்ன, சாவை முத்தமிடுதல், அதாவது சாவை எதிர்கொள்ளுதல், சாவை அழைத்தல். கிஸ் அண்ட் மேக்கப் என்றால் என்ன, சண்டையிட்டு பின், சண்டைக்கு பின் அன்பாக பேசி இரண்டு பேரும் அனுசரித்து போவதை கிஸ் அண்ட் மேக்கப். கிஸ் மை ஆஸ் என்றால் என்ன, கோபத்துடன் முடியாது என்று சொல்லும் பொழுது கிஸ் மை ஆஸ். கிஸ்ஸர் என்றால் உதடுகள். இந்த சைடில் இருக்கிற சொற்றொடர்களை முழுமையாக அறிந்து கொண்டீர்கள் என்று நினைக்கிறேன். அடுத்ததாக கிஸ் ஆஸ், கிஸ் என்றால் முத்தமிடுவது, ஆஸ் என்றால் பின்புறம், கிஸ் ஆசர். அப்ப இது என்ன அர்த்தம் என்று பார்த்தீர்கள் என்றால், டு பிரைஸ் சம்படி டு கெயின் தேர் சப்போர்ட், ஒருவர்களை, ஒருவரை புகழ்வது, அதன் மூலமாக சில காரியங்களை சாதித்துக் கொள்ளுதல், ஒருவரை அதிகமாக மெச்சி பேசி புகழ்ந்து உரைத்து அவர்களிடம் காரியமும் பணமும் பெறுதல். ஸோ ஹீ கிஸ்ஸஸ் இஸ் பாஸ் ஆஸ் ஈச் டைம் ஹி கம்ஸ் டு கம்பெனி, எப்பொழுதெல்லாம் முதலாளி நிறுவனத்திற்கு வருகிறாரோ அவரை பற்றி பேசி புகழ்ந்து அதன் மூலமாக அவன், அந்த வேலைக்காரன் காரியங்களை சாதிக்கிறான். ஸோ கிஸ் ஆஸ் ஆர் கிஸ் ஆசர் என்றால் ஒருவரை புகழ்ந்து அதன் மூலமாக காரியங்களை சாதித்தலை கிஸ் ஆஸ் ஆர் கிஸ் ஆசர் என்ற சொற்றொடரை பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக கிளிக். கிளிக் என்றால் கிலோமீட்டர் அல்லது ஒரு மைலில், ஒரு மைல், ஒரு மைலுக்கும் கிலோமீட்டருக்கும் என்ன கணக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மைல் இருக்குது, அதனுடைய ஒரு பத்து லெவல் வந்து ஒரு மைல்னா, அதில் ஆறு வந்து கிலோமீட்டர், ஆறு பை டென் ஆஃப் மைல் இஸ் ஈக்குவல் டு ஒன் கிலோமீட்டர். அப்போ கிளிக் என்றால் ஒரு கிலோமீட்டர், இட் இஸ் ஜஸ்ட் ஃபைவ் கிளிக்ஸ் டு கோ டு பீச் என்றால் ஃபைவ் கிளிக்ஸ். அப்போ இங்கிருந்து பீச்சுக்கு போவதற்கு 5 கிலோமீட்டர் தான் இருக்கிறது. கிளிக் என்றால் இந்த ஒரு மைலினுடைய 6 பாகங்கள். அடுத்து கிளட்ச் என்றால் ரொம்ப மோசம், வெரி அக்லி, ரொம்ப அசிங்கமாக இருக்கிறது, வெரி பேட், ரொம்ப மோசமாக இருக்கிறது, நாட் ரியலி கெப்ட், நீட்டாக வைத்திருக்காதது. ஸோ சுத்தம் இல்லாததை கிளட்ச் என்று சொல்கிறோம். ஷீ இஸ் ரியல் கிளட்ச் இன் குக்கிங் என்றால் என்ன, அவள் சமைப்பதிலே
மிக மோசமானவளாக இருக்கிறாள். சரியில்லை அவள் சமைப்பது. கிளட்ஸ் என்றால் அதிகமான, மோசமாக, நன்றாக இல்லை. நீ என்றால் என்ன? முற்றி என்று சொல்கிறோம். காலிலே இருக்கக்கூடிய அந்த முற்றியை நீ என்று சொல்கிறோம். அதனுடைய சொற்றொடர் பாருங்க. நீ டீப் என்றால் என்ன? முட்டி ஆழத்திற்கு என்று சொல்கிறோம். முட்டி ஆழத்திற்கு என்றால் ஒன்றில் அதிக ஈடுபாடுடன் ஈடுபடுவது, ஒரு விஷயத்தில் அதிக ஈடுபாட்டுடன் ஈடுபடுவதை நீ டீப் என்று சொற்றொடர் மூலமாக பயன்படுத்துகிறோம். ஐ எம் நீ டீப் இன் மை ப்ராஜெக்ட், என்னுடைய ஆய்விலே முழுவதுமாக ஈடுபடுத்தி கொண்டேன். அண்ட் ஐ கெனாட் கோ அப்ராட், ஆகையால் நான் வெளிநாடு செல்ல முடியாது. நீங்கள் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், உங்களுக்கு வெளிநாடிலிருந்து ஒரு அழைப்பு வந்திருக்கிறது, ஆனால் நீங்கள் ஒரு ஆய்விலே ஒரு ப்ராஜெக்டிலே முழு மனதாக ஈடுபட்டு இருக்கிறீர்கள், வெளிநாடு செல்ல முடியாது என்று சொல்லும் பொழுது நீ டீப், முழுவதுமாக ஈடுபட்டு இருக்கிறேன். இஸ் நீ டீப் இன் சினிமா இண்டஸ்ட்ரி என்றால் சினிமா துறையிலே அவன் முழுமையாக ஈடுபட்டு இருக்கிறான் என்று அர்த்தம். ஐ எம் நீ டீப் இன் மை ப்ராஜெக்ட் அண்ட் ஐ கெனாட் கோ அப்ராட், நான் முழுமையாக என்னுடைய ஆய்விலே ஈடுபட்டு இருக்கிறேன், ஆகையால் என்னால் வெளிநாடு செல்ல முடியாது. நீ ஜர்க் ரியாக்ஷன் என்றால் என்ன? ஒரு ஆட்டோமேட்டிக் ரெஸ்பான்ஸ். ஆட்டோமேட்டிக் என்றால் என்ன? இயற்கையாக ஒரு பிரதிபலிப்பு. ஒன்று செய்கிறோம், அதுக்குள்ள ஒரு ரியாக்ஷன். ஒன்று செய்கிறோம், அதுக்கு ரியாக்ஷன், ஒரு ஆட்டோமேட்டிக் ரியாக்ஷன். நீ ஜர்க் ரியாக்ஷன் என்றால் என்ன? ஆட்டோமேட்டிக் ரெஸ்பான்ஸ், ஒரு இயற்கையான ஒரு பிரதிபலிப்பு. இங்கே த ப்ரைசஸ் ஆஃப் குட்ஸ் இன்க்ரீஸ் இஸ் ஏ நீ ஜர்க் ரியாக்ஷன் பை த பீப்புள் பிகாஸ் ஆஃப் த கவர்மெண்ட்ஸ் பெட்ரோலியம் ப்ரைஸ் ரைஸ். அப்போ இப்போ பை த பீப்புளுங்கிறதுக்கு பதிலாக இப்படி சொல்லலாம், அரசாங்கம் பெட்ரோலியம் ப்ரைஸஸ் விலைவாசியை உயர்த்தியது, பெட்ரோலியத்தினுடைய விலைகளை உயர்த்தியது. அதனுடைய பிரதிபலிப்பு என்ன பார்த்தீங்கன்னா, மற்ற பொருட்களுடைய விலை ஏறிவிட்டது. த ப்ரைஸ் ஆஃப் குட்ஸ் இன்க்ரீஸ் இஸ் ஏ நீ ஜர்க் ரியாக்ஷன் கவர்மெண்ட் பெட்ரோலிய ப்ரைஸஸ். அரசாங்கம் பெட்ரோலியம் ப்ரைஸஸை விலையை உயர்த்திய உடன் மற்ற பொருட்களினுடைய விலை இயற்கையாக அது மேலே வந்தது, ஏறியது. பிரிங் டு ஒன்ஸ் நீ, அவனை முட்டி போடு என்று சொல்லும் பொழுது, மேக்கிங் ஆஃப் ஃபோர்ஸிங் சம்படி டு யர் விஷ், மற்றவர்களை உன்னுடைய விருப்பத்திற்கு தகுந்தபடி இணங்கி அவர்கள் உன் விருப்பத்திற்கு தகுந்தபடி ஆக்க செய்வதற்கு நீங்கள் உபயோகப்படுத்தும் சொல் பிரிங் டு ஒன்ஸ் நீ. ஒருவரை, அவரை காலிலே முட்டி போட வைத்தல் என்பது உங்கள் இஷ்டத்துக்கு ஒருவரை வலுக்கட்டாயப்படுத்தி உங்கள் இஷ்டத்திற்கு ஆசைக்கு இணங்க வைப்பது. த ஸ்டார்ம் ப்ராட் சென்னை பீப்புள் டு த நீஸ் என்றால் என்ன? புயல், கடும் புயல் மக்களை திக்கு முக்காடி அவர்களை செயலிழக்க வைத்தது. அடுத்ததாக நீ ஹை டு ஏ கிராஸ் ஓப்பர், அருமையான வார்த்தை நீ ஹை டு ஏ கிராஸ் ஓப்பர் என்ற சொற்றொடர். வென் சம்படி வாஸ் யங், ஒருவர் இளமையாக இருக்கும் பொழுது இந்த சொற்றொடரான நீ ஹை டு ஏ கிராஸ் ஓப்பர் என்ற சொற்றொடரை பயன்படுத்துகிறோம். ஈ கெனாட் டூ மச் ஆஃப் பிசிக்கல் ஒர்க், அவனால் அதிக அளவு உடல் அளவிலே வேலை செய்ய முடியாது. பிகாஸ் ஈஸ் ஏ நீ ஹை டு ஏ கிராஸ் ஓப்பர் என்றால் அவன் ஒரு இளமையானவன், சிறியவன், 5 வயது 7 வயது. அவனை 10 கிலோ 20 கிலோ தூக்க சொன்னால் அவனால் சுமக்க முடியாது. ஸோ நீ ஹை டு ஏ கிராஸ் ஓப்பர் என்றால் ரொம்ப சின்ன பையன் அல்லது ரொம்ப சின்ன பெண் என்று சொல்லும் பொழுது நீ ஹை டு ஏ கிராஸ் ஓப்பர். நண்பர்களே மறுபடியும் பாருங்க, கிஸ் ஜாசா, கிஸ் ஜாசர் என்றால் என்ன? ஒருவரை புகழ்ந்து அந்த புகழ்ச்சியின் மூலமாக சில காரியங்களை சாதித்தல். கிளிக் என்றால் ஒரு மைலிலே 6 பாகங்கள், ஒரு மைலு அதில் 6 வெறும் அதை 6 டிவிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கிலோமீட்டர். அப்போ கிலோமீட்டரை கிளிக் என்று சொல்கிறீர்கள். கிளட்ஸ் என்றால் அதிகமான, மோசமான, கேவலமான. நீ டீப் என்றால் முழுமையாக ஈடுபடுத்தி கொள்வது. நீ ஜர்க் ரியாக்ஷன் என்றால் என்ன? அது ஒரு இயற்கையான ஒரு பிரதிபலிப்பு. பிரிங் டு ஒன்ஸ் நீஸ் என்றால் என்ன? ஒருவரை வலுக்கட்டாயப்படுத்தி உன்னுடைய ஆசைக்கு இணங்க வைத்தல். நீ ஹை டு ஏ கிராஸ் ஓப்பர் என்றால் என்ன? சிறிய பையன் அல்லது சிறிய பெண். மறுபடியும் இந்த சொற்றொடர்கள் ஒரு முறை பார்த்து கொள்ளுங்கள் இறுதியாக. ஸோ கிஸ் இட் குட் பை என்றால் என்ன? இறந்த காலத்தை மறந்துவிடு, பிரச்சனைகளை மறந்துவிடு, இனி அதை பற்றி நினைக்காதே என்று சொல்லும் பொழுது கிஸ் இட் குட் பை. கிஸ் ஆஃப் என்றால் என்ன? ஒருவரை பார்த்து இங்கிருந்து சென்று விடு, தொலைந்து விடு, என் வழியிலே வராதே என்று சொல்லும் பொழுது கிஸ் ஆஃப். கிஸ் ஆஃப் டெத் என்றால் என்ன? சாவை எதிர்கொள்ளுதல், நீயாக விரும்பி சாவை எதிர்கொள்ளுதல், தற்கொலைக்கு சமம், சாவை முத்தமிடுதல். கிஸ் ஆஃப் டெத் என்ற சொற்றொடர்.
கிஸ் அண்ட் மேக்கப் என்றால் என்ன? சண்டையிட்ட பின் நட்புடன் பேசி சந்தோஷமாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறது கிஸ் அண்ட் மேக்கப். கிஸ் மை ஆஸ் என்றால் என்ன? முடியாது என்பதை கோபதாபத்துடன் சொல்லுவது. கிஸ்ஸர் என்றால் உதடுகள். கிஸ்ஸர் என்றால் ஒருவரை புகழ்ந்து பேசி அதன் மூலமாக காரியங்களை சாதித்தல். கிளிக் என்றால் கிலோமீட்டர். கிளட்ச் என்றால் ரொம்ப அசிங்கமான, ரொம்ப மோசமான. நீ டீப் என்றால் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வது. நீ ஜர்க் ரியாக்ஷன் என்றால் என்ன? ஒரு இயற்கையான ஒரு பிரதிபலிப்பு. பிரிங் டு ஒன்ஸ் நீஸ் என்றால் ஒருவரை வலுக்கட்டாயப்படுத்தி உன் ஆசைக்கு, உன்னுடைய எண்ணத்துக்கு இணங்க வைத்தல். நீ ஹை டு எ கிராஸ் ஓப்பர் என்றால் சிறிய பையன், சிறிய பெண். ஸோ நண்பர்களே, இந்த சொற்றொடர்களை அதிகமாக உங்களுடைய பேச்சு ஆங்கிலத்திலே பயன்படுத்தி நல்ல பேச்சாளராக, எழுத்தாளராக ஆவதற்கு முயற்சி செய்யுங்கள். தேங்க்யூ.